வணக்கம் நண்பர்களே. போன ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பிரைமரி செக்ஷன் ப்ளஸ் இந்த ஹெச்டி ஆடியோ ஸ்பாக்ஸு ஃபிட் பண்ணுறது இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம். இப்போ இந்த ஹெச்டி ஆடியோ ஸ்பாக்ஸில் நான் 5.1 அவுட்டு இந்த எடுத்து விட்ருக்கேன். இந்த வயர் கலர் கூட பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். எந்தெந்த கலர் என்னென்ன சேனல்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அது நம்ம சேனலில் இருக்குது. இப்போ அதுபடி நம்ம லைன் எடுத்து விட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த ஹெச்டி ஆடியோ ஸ்பாக்ஸ்லேருந்து இந்த ஆர்சி ஜாக் இருக்குது பார்த்தீங்களா, இதில் லைன் கொடுத்து நம்ம அதுலேருந்து அவுட் எடுத்து நம்ம இந்த ஆடியோ போர்டுக்கு நம்ம லைன் கொடுக்கணும். அப்படின்னா தான் ஃப்ரீ அவுட்டும் வெளியே வரும். அதே மாதிரி இந்த ஆடியோ போர்டுக்கும் லைன் வரும். இப்போ நம்ம இந்த ஹெச்டி ஆடியோ ஸ்பாக்ஸில் அவுட்புட் எடுக்கிற இடத்துல டைரெக்டாக எடுத்துருக்கோம். அதாவது அந்த கெய்னர் ஐசிக்கு போகாமல் முன்னாடியே எடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணி நம்ம அவுட் எடுக்கிறது தான் கரெக்டான ஒரு முறையாக இருக்கும். இதுக்கு நான் என்ன கெப்பாசிட்டி யூஸ் பண்ண போகிறேன்னா 4.7 63 வோல்ட் கெப்பாசிட்டி நான் யூஸ் பண்ண போகிறேன். இது 2.2 அல்லது 3.3 எம்எஃப்டி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இது மாதிரி ஒரு 6 கெப்பாசிட்டி நம்ம எடுத்து லைன் கொடுக்கணும். இப்போ 6 கெப்பாசிட்டி எடுத்திருக்கேன். இந்த கெப்பாசிட்டியில் இந்த மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, மைனஸ் வந்து அவுட் ஆகும், இந்த ப்ளஸ் வந்து இன் ஆகும். நம்ம இதில் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ நான் எல்லா சேனலுக்கும் நான் கெப்பாசிட்டி நாங்கள் உங்களுக்கு சால்ட் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ கீழே சப்பூபர், மேலே சென்ட்ரு, அதே மாதிரி மேலே லெஃப்ட்டு சரவுண்டு, கீழே ரைட் சரவுண்டு, இந்த மாதிரி 6 சேனல் இருக்கும். 6 சேனலுக்கும் இந்த கெப்பாசிட்டை நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சப்பூபருக்கு இந்த கெப்பாசிட்டை சால்டிங் பண்ணுறேன். ஒரு கெப்பாசிட்டி சப்பூபருக்கு சால்டிங் பண்ணிட்டேன். அதே மாதிரி சென்டருக்கு ஒன்று ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்போ சப்பூபருக்கும் சென்டருக்கும் கெப்பாசிட்டி ஜாயின் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லா சேனலுக்கும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு திருப்பி வரேன். இப்போ நான் சால்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி சால்டிங் பண்ணிக்கிங்க. அதாவது ஒவ்வொரு இன்புட்லேயும் நம்ம கெப்பாசிட்டை நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்து மேலே வந்து இந்த கிரவுண்டை வந்து ஒரு கம்பி வச்சு மொத்தமாக இந்த 3 பின்னையே இணைச்சிடணும். இப்போ இந்த கெப்பாசிட்டிக்கு நம்ம சிக்னல் இன்புட் கொடுக்கணும். இந்த ஹெச்டி ஆடியோ பாக்ஸ்லேருந்து அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த 6 சேனல் அவுட்டு ஒரு கிரவுண்டு வயர் வருது பார்த்தீங்களா, அதை வந்து நான் தேவையான அளவுக்கு வயரை கட் பண்ணி ஓஸ் சொருகி வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த சேனலில் கரெக்டாக இங்கே என்ன எழுதியிருக்கோ அதுபடி கொடுக்கணும், ஆர்டர் மாற்றாமல். ஃபஸ்ட்டு சப்பூபர் ஆடியோ அவுட்டை நான் பற்ற வைக்கிறேன். அடுத்து சென்டர் ஆடியோ அவுட்டை நம்ம பற்ற வச்சுக்கலாம். அடுத்து சரவுண்ட் லெஃப்ட்டு லைனாக நம்ம பற்ற வச்சுக்கலாம். அடுத்து சரவுண்டு ரைட்டு கிரே கலர் வயரை பற்ற வச்சுக்கலாம். அடுத்து ஃப்ரண்ட் லெஃப்ட்டு அவுட்புட் வயரை பற்ற வச்சுக்கலாம். அடுத்து ஃப்ரண்ட் ரைட்டு வயரை நம்ம பற்ற வச்சுக்கலாம். அடுத்து கிரவுண்டு வயரை பற்ற வைக்கிறேன். இது 3மே கிரவுண்டு மேலே இருக்க 3 பின்னுமே. இப்போ நம்ம வயரை ஒர்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சால்டிங் பண்ணிக்கணும். இந்த கண்டென்சரோட இன்புட்டில் நம்ம இந்த ஹெச்டி ஆடியோ ஸ்பாக்ஸோட ஆடியோ அவுட்டை கொடுத்துருக்கோம். இதுலேருந்து இந்த இடத்துல பின்னு அவுட் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம அவுட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அவுட் எடுத்து நம்ம ஆடியோ போட்டு கொடுக்கும்போது கண்டென்சரோட அவுட்டில் தான் நம்ம எடுக்கிறனால இப்போ இந்த இடத்துல வந்து ஃப்ரீ அவுட்டு அவுட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஆடியோ போர்டுக்கு நம்ம லைன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். அவுட்புட் எடுக்கிறதுக்காக நான் ஒரு 7 வயர் எடுத்திருக்கேன். இது வந்து ஆடியோ போர்டு வால்யூம் கண்ட்ரோல் லைனில் கொடுக்கணும். அதுக்காக நம்ம லைனை அதே மாதிரி ஸ்டார்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பூபர் அவுட் எடுக்கிறேன், ஃப்ரீ அவுட்டு. அடுத்து சென்டர் அவுட் எடுக்கிறேன். அடுத்து சரவுண்ட் லெஃப்ட்டு அவுட் எடுக்கிறேன்.
சரௌண்ட் ரைட்டு அவுட் எடுக்கிறேன், ஃப்ரண்ட் லெஃப்ட்டு அவுட் எடுக்கிறேன், ஃப்ரண்ட் ரைட்டு அவுட் எடுக்கிறேன். அடுத்து இதுக்கு கிரவுண்டு நம்ம இணைச்சோம்ல டாப்பில், அந்த கிரவுண்டுக்கு இன்னொரு வயராக இணைச்சிக்கலாம். இது வந்து நம்ம ஆடியோ போர்டு கிரவுண்டு கொடுக்குறது. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே லேசாக வயரை ஓர்ஸ் பண்ணி அப்படியே லேசாக பசையை தடவி ஒட்டிடணும். இது வந்து ரப்பர் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் போட்டு காய வச்சதுனால அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டேன். சரி, இப்போ இந்த ஹெச்டி ஆடியோ பாக்ஸ்லேருந்து நம்ம ஆடியோ அவுட் எடுத்து இந்த கெப்பாசிட்டரோட இன்னில் கொடுத்துருக்கோம். அதோட அவுட்டை எடுத்து இங்கே ஆடியோ போர்டுக்கு தனியாக இங்கே லைனை எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஆடியோ போர்டுக்கு லைன் கொடுக்குறது. இப்போ நம்ம இங்கே அவுட் எடுத்துக்கும் போது இந்த ஆடியோ போர்டுக்கும் லைன் போயிடும், அதேமாதிரி இந்த ஃப்ரீ அவுட்லேயும் லைன் வரும். 6 சேனல் அவுட் எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மேலே ஆக்சி இன்புட் கொடுக்குறதுக்காக இப்போ ஆர்சிஐ ஜாக்கை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேலே இருக்க ஆர்சிஐ ஜாக்கை நம்ம மாட்டிட்டோம். இந்த ஃபஸ்ட்டு 2 பின்னில் இருந்து ஒரு ஆக்ஸ் இன்புட்டுக்கு நம்ம லைன் எடுக்கணும். அந்த லைனை எதில் கொடுக்கணும்னா யூஎஸ்பி போர்டில் ஆக்ஸ் இன்புட்டில் கொடுக்கணும். ஏன்னா யூஎஸ்பி போர்டு மூலமாக ஒரு ப்ளூடூத்தோ அல்லது ஒரு பென்ட்ரைவோ அல்லது ஒரு ஆக்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அதுவும் இந்த ஹெச்டி ஆடியோ பாக்ஸுக்கு ஆக்ஸ் இன்புட்டுக்கு வந்து நம்மளுக்கு ஆடியோ அவுட் வர மாதிரி நம்ம பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ஹெச்டி ஆடியோ பாக்ஸில் ஆல்ரெடி நம்ம ஆக்ஸ் இன்புட்லேருந்து ஒரு சீல்டு வயரை எடுத்து விட்ருக்கோம். இதை வந்து நம்ம யூஎஸ்பி போர்ட்லேயும் கனெக்ஷன் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆக்ஸ் இன்புட்லேருந்து ஒரு லைன் எடுக்கிறதுக்காக ஒரு சீல்டு வயரை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அந்த கிரவுண்ட் வயரை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாம். அடுத்து இந்த ஆக்ஸ் இன்புட்டு லெஃப்ட் இன்புட்டை நம்ம பார்த்து வச்சுக்கலாம். அடுத்து ஆக்ஸ் இன்புட்டு ரைட்டு இன்புட்டை நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். சால்டிங் பண்ணியாச்சு. இதை நம்ம கரெக்டாக வயரை ஓர்ஸ் பண்ணி இந்த ஃப்ரண்டில் யூஎஸ்பி போட்டு ஜாயின் பண்ணுவோம்ல அதுக்கு நம்ம லைன் கொடுக்கணும். அதை லைன் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஹெச்டி ஆடியோ பாக்ஸ்லேருந்து 5.1 அனலாக் அவுட் எடுக்கிறதுக்காக நம்ம லைன் கொடுத்தாச்சு. அதுலேருந்து ஒரு 6 சேனல் அவுட் எடுத்து நம்ம ஆடியோ போர்டு வால்யூம் கண்ட்ரோல் கொடுக்குறதுக்காக நம்ம லைன் எடுத்து விட்ருக்கோம். ப்ளஸ்ஸு ஆக்ஸ் இன்புட்டுக்கு லைன் எடுத்து விட்ருக்கோம். இப்போ இந்த ஹெச்டி ஆடியோ பாக்ஸில் மிச்சம் இருக்கிறது ஒரு 5 வோல்ட்டு கிரவுண்ட் லைனும் அதே மாதிரி இது சுவிட்ச் லைனும் இருக்குது. இது வந்து இன்புட்டு செலக்ட் சுவிட்சு லைன் இருக்குது, அதை அடுத்து கொடுக்கலாம். இன்புட்டு சுவிட்ச் லைன் இருக்குல்ல ஹெச்டி ஆடியோ பாக்ஸுக்கு இன்புட் சுவிட்ச் லைன் இருக்குல்ல, எதுனா இந்த இன்புட்டுன்னு இருக்குது பாருங்கள், இந்த சுவிட்ச் லைன் தான் நான் இந்த வயரில் எடுத்துகிட்ருக்கேன் 2 லைனு. இதை வந்து நம்ம இந்த முன்னாடி இந்த சுவிட்சில் நம்ம கனெக்ஷன் பண்ணணும், ஃப்ரண்டில் கனெக்ஷன் பண்ணணும். அதுக்கு நம்ம ஒரு ஸ்லீவை சொல்லிக்கலாம். வயர் கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கலாம். லேசாக சால்டிங் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ இந்த சுவிட்சில் இந்த பொசிஷனில் நான் வைக்கிற மாதிரி அது மாதிரி பார்த்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு 2 பின்னில் ஒரு வயரும், ரெண்டாவது நடு பின்னில் வயரை இப்படி சால்டிங் பண்ணிடணும். சால்டிங் பண்ணிவிட்டு இதில் இன்னொரு வேலை பார்க்கணும். இப்போ இந்த சுவிட்சை பொறுத்தளவுக்கு இப்படியே ஸ்ப்ரிங் டைப்பில் இந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம எடுத்து விடணும். எடுத்து விட்டால் தான் புஷ் சுவிட்ச் மாதிரி வேலை செய்யும். இப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த லாக்கை இப்படி மேலே எடுத்து விட்டுறணும். மேலே எடுத்து விட்டோம்னா இப்படி அமுக்கணும்னா ரிலீஸ் ஆகிடணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் அந்த லாக் இருந்துச்சுன்னா ரிலீஸ் ஆகாது, ஒரு சுவிட்ச் மாதிரி வேலை செய்யும். இது வந்து ஒரு வெதர் டச் மாதிரி வேலை செய்யும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அமுக்கணும்னா ஒரு மோடு, அதாவது ஆப்டிக்கல் மோடு இருக்கும். இது இன்னொரு அமுக்கணும்னா கோயசில் இந்த மாதிரி மோடு மாறும். அந்ததுக்காக நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
அடுத்து இதில் ஒரு முக்கியமான வேலை, ஆடியோ போர்டுக்கு இன்புட் லைன் கொடுக்கணும், அதேமாதிரி ஸ்பீக்கர் லைன் கொடுக்கணும். இது வந்து 12 வோல்ட் லைன் எடுத்துக்கிட்டுருக்கேன். இது வந்து 5 வோல்ட்டு ESP போர்டுக்கு எடுத்துக்கிட்டுருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக ஆடியோ இன்ல கொடுத்துருக்கேன். இந்த இன்புட்டு கனெக்ஷனை இந்த ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா அதில் என்னென்ன சேனல்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு இந்த சேனல் வந்து சப்பு, ஃப்ரண்ட் ரைட்டு, ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, சென்ட்ரு, சரவுண்ட் ரைட்டு, சரவுண்ட் லெஃப்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வயர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்புட் லைனை ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யறோம்னா, இதுக்கு வோல்ட் லைனை கொடுத்து இந்த போர்டை ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிக்கிட்டு நம்ம வயரிங் பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு இந்த போர்டுக்கு 12 வோல்ட் லைனை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து 12 லைன் எடுத்துக்கோம். இதை நம்ம இதுக்கு லைன் கொடுத்துக்கலாம். இந்த போர்டுக்கு, ஆடியோ போர்டுக்கு ஃபஸ்ட்டு 12 வோல்ட் லைனை சால்டிங் பண்ணுறேன். அடுத்து 0 டேப்பிங் லைன் கொடுக்குறேன். அடுத்து 12 வோல்ட்டு லைன் கொடுக்குறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து செகண்டரி அவுட்புட்டு டைரக்ட் ஏசி வோல்ட்டு கொடுத்துருக்கேன். அதாவது 12 5 ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து அவுட்டு கொடுத்துருக்கோம். லேசாக திண்ணறை போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பாடியில் டச் ஆகாமல் இந்த போர்டை ஃபிட் பண்ணணும். அதுக்கு ஐடியா பண்ணுவோம். இந்த போர்டை ஃபிட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் நீளமான ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். அந்த ஸ்க்ரூவை ஒன் சைடு ஒரு ஸ்க்ரூ, வாசரு, நட்டு போட்டு டைட் வச்சுக்கலாம். அடுத்து அதே மாதிரி இந்த சைடு, லெஃப்ட் சைடு அதே மாதிரி ஸ்க்ரூ, வாசர், நட்டு போட்டு நம்ம டைட் வச்சுக்கலாம். இப்போ சின்ன ஸ்பைசரு 2 போட்டு வச்சுக்கலாம். அந்த போர்டை நம்ம அப்படியே உட்கார வச்சிடலாம். இப்போ என்ன செய்யணும்னா, அந்த லெஃப்ட்டில் வந்து பாடியில் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக 2 சின்ன ஸ்பைசர் போட்டு அது மேலே நட்டு போட்டு டைட் வைக்கிறேன். ஏன்னா அந்த பாடியில் வந்து -, வோல்ட் வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அது பாடி ஆகக்கூடாது. இப்போ நல்லா டைட் வச்சுக்கலாம். கீழே நல்லா அந்த ஸ்க்ரூவும் நட்டையும் நல்லா டைட் ஏற்றிக்கலாம். இப்போ மேலே நட் டிரைவர் வச்சு அந்த நட்டை வந்து டைட் வச்சுக்கலாம். இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. கரெக்டாக அந்த பாடி டாப்பு எதுவும் ஒட்டக்கூடாது, அதுக்குள்ளே தான் இருக்கணும் இந்த ஹீட்ஸினுக்கு பிளேட்டு. இப்போ மீட்டரை வச்சு நம்ம பாடி ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கண்டினியூட்டி மோடில் வச்சுக்கிட்டு இப்போ நான் அந்த ஹீட்ஸினுக்கு பிளேட்லேயும் இந்த கிரவுண்ட்லேயும் வச்சு பார்க்குறேன். சவுண்டு எதுவும் வரல. பாடியில் வச்சா சவுண்டு வருது, ஹீட்ஸினுக்குள்ள சவுண்டு வரல. அப்போ கரெக்டாக இருக்குது.